சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். தலை சாய்க்கும் கல்லீரையா முல்லை கல்லீரையா, தலை சாய்க்கும் கல்லீரையா மூளை கல்லீரையா. ஏல் பெத்தேல் இது வானத்தின் வாசல், என் ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் ஆதியாகமம் 28:15. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. I will not leave you until I have done what I have promised. இந்த வசனம் யாக்கோபுக்கு தேவன் வாக்குத்தத்தமா கொடுத்தாரு. நமக்கும் தேவன் நிறைய வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பாரு. ஆனா அது நிறைவேற ஒரு டைம் வச்சிருப்பாரு. ஆனா சில பேர் சோர்ந்து போய் எனக்கு இன்னும் கிடைக்கலன்னு நினைச்சுவாங்க. ஆனா நம்ம சோர்ந்து போகாம அவருக்கு அன்பு செலுத்தி நம்பிக்கைய காத்திருந்தா நமக்கு அது பெறப்படும். இப்ப ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே, யாரெல்லாம் சோர்ந்து போயிருக்காங்களோ அவங்கள பலப்படுத்துங்க ஏசப்பா. நீங்க சொல்லி செய்யாம இருக்க நீங்க மனுஷன் இல்லைன்னு அவங்கள புரிய வைங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.